हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी नमस्कारम। हरे कृष्णा नमस्कार माता जी। माताजी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। உண்டு ரெண்டு நடத்தணும் மாதாஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्णा எல்லாருக்கும். ஆமா அம்மா உடம்பு தேவையில்லையா மாதாஜி? நேத்து ஃபாலோ பண்ணல. ரெண்டாவது நடத்தணும் மாதாஜி. हरे कृष्णा அப்படியேதான் மாதாஜி. நேத்து பார்க்க முடியல, டாக்டர் வந்து ரொம்ப ரஷ்ஷா இருந்ததுனால மறுபடியும் வாபஸ் வந்துச்சு. இன்னைக்கு போகணும் மறுபடியும். ஓ हरे कृष्णा माताजी। எல்லாம் சாண்ட் பண்ணு மாதாஜி. அம்மா சீக்கிரமா வந்துருவாங்க. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्णा. Thank you all for your wonderful hearts actually. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு அம்மாவை பார்க்கணும்னா நீங்க போங்க மாதாஜி. நாங்க ஏதோ மத்ததெல்லாம் நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கிறோம் மாதாஜி. No issues. மாதாஜி நீங்க அவங்கள வந்து முக்கியம் மாதாஜி. அது இந்த நேரத்துல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உங்களுடைய இதுதான் ரொம்ப முக்கியம் மாதாஜி. हरे कृष्णा हरे कृष्णा। நீங்க அங்க கூட இருக்கணும்னா இருங்க மாதாஜி. நாங்க பழசு ஏதாவது நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। இப்பதான் जय राधा माधव कुंज बिहारी ஜெய जय राधा माधव बिहारी। जय राधा माधव कुंज बिहारी ஜெய जय राधा माधव बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदा ஜெய जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी ஜெய கோபி गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रजजन रञ्जन யசோதனந்தன यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव बिहारी। जय राधा माधव कुंज बिहारी ஜெய जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा
कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा டிவோட்டிஸ் நம்ம எல்லாரும் சேர்ந்து 3 தடவை ஹரே கிருஷ்ணா சொல்லலாம் மாதாஜி. அப்புறமா சொல்லலாம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா हरे कृष्णा ஹரே ஓம் கிருஷ்ணா நமோ ஹரே பகவதே வாசுதேவாய. அப்புறமா சொல்லலாம். ஓம் நமோ ஓகே பகவதே மாதாஜி. வாசுதேவாய. வாசுதேவாய நமோ ஓம் பகவதே நமோ பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் நமோ பகவதே वासुदेवाय வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயண நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் நரம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவீம் சரஸ்வதி சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் ததோ ஜயம் ஜெயமுதீரயே உதிரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்ட பிரதேஷு பிராயேஷு ஆபத்ரேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத பகவத சேவையா சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத் உத்தம பகவதி ஸ்லோகே உத்தம ஸ்லோகே பக்தேர்பவதே நைஸ்திகே பக்தேர் பவதே பவதி நைஸ்திகி. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நம்ம இப்போ செகண்ட் ஸ்லோகமே ரொம்ப பெருசு. ஆமா மாதாஜி. புஷ்ப மாதாஜி நீங்க வாசிங்க. ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் போறோம் இன்னைக்கு. ओके हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी सेकंड श्लोक वरल माता जी हरे कृष्णा ஓகே, செகண்ட் ஸ்லோகம் நேத்து பிரேம மாதாஜி வாசிச்சாங்க, ரொம்ப பெருசு. ओके அது படிச்சாச்சு மாதாஜி. படிச்சாச்சு. செகண்ட் சொல்லிட்டாங்க, மூணாவது படிக்க சொல்றாங்க. ओके எனக்கு நேத்து உடம்பு முடியலையா மாதாஜி, அதனால வரலையா என்ன? புஷ்ப மாதாஜி. ஆமா மாता जी हरे कृष्णा माता जी ஹரே हरे कृष्णा माता सारी माता जी நோ நோ சாரி என்றால் हरे कृष्णा माता जी हरे कृष्णा இது ரொம்ப சின்ன அத்தியாயம், 17 ஸ்லோகங்கள் தான். ரெண்டு ரொம்ப பெருசு. ரெண்டாவது வாசி ரெண்டு இல்ல, மூணு வாசிக்கணும். மூணு நதஷ்ய தத்வ கிரகணாய சாக்ஷாத் ஸ்வசீரபிவாசः சமாசன் ஸ்வப்னே நிருக்ருத்யா கிருஹமேதி சௌக்கியம் நாயஸ்ய ஹேயானுமிதம் ஸ்வயம் ஷயாத். எஸ், हरे कृष्णा माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி. नदस्य तत्त्व ग्रहणाय साक्षात् वसेरभिवास समासन् स्वप्ने निरुक्त्य गृहे मेदि सौख्यं न यस्य हेयानुमिदं स्वयं स्यात्. ந இல்லை தஸ்ய அவனது வேதங்களை கற்கும் மாணவன்
தத்துவ கிரகணாய வேத ஞானத்தின் உண்மை நோக்கத்தினை அறிந்து கொள்வதற்காக, சாட்சாத் நேரடியாக, வரியசி மிக உயர்ந்த, அவி இருந்த போதிலும், வாச வேதங்களின் வார்த்தைகள், சமாசன் போதுமானதாக, ஆதல் ஸ்வப்னே ஒரு கனவில், நிருப்தியா உதாரணத்தினால், கிரகமேதி சௌக்கியம் பௌதீக உலகில் மகிழ்ச்சி, ந இல்லை, எஸ்ய அவனது, கேய அனுமிதம் தாழ்ந்ததென முடிவு செய்யப்படும், ஸ்வயம் தானாக, சியாத் ஆதல். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. கனவு என்பது பொய்யானது, முக்கியத்துவம் இல்லாதது என்று ஒருவனுக்கு தெரிய வருகிறது. அதுபோல் இப்பிறப்பிலோ உலகிலோ அல்லது மேல் உலகிலோ உள்ள உலகியல் இன்பமானது முக்கியத்துவம் அற்றது என்று இறுதியில் உணர்கிறார். இதனை அவன் உணரும் பொழுது வேதங்கள் கூறுகின்ற நெறிமுறைகள் கூட அத்துணை உறுதியாக அவன் மனதில் இடம் பெறுவதாக கூற முடியாது. பொருளுரை. பகவத்கீதையில் 2.45 பகவான் கிருஷ்ணர் இயற்கையின் முக்குணங்களால் தூண்டப்படும் பௌதீக செயல்களை கடந்து மேலே செல்லுமாறு அர்ஜுனனிடம் அறிவுறுத்துகின்றார். திரைகுண்ய விசலா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுன. வேதங்களை கற்பது உலக இயற்கையின் முக்குணங்களை கடந்து முன்னேறுவதற்கே ஆகும். பௌதீக உலகில் சத்துவ குணமே உண்மையில் சிறந்த குணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சத்துவ குண நிலையில் ஒருவன் மேல் உலகங்களுக்கு உயர்வு பெற முடியும். ஆனால் இது கூட நிறைவுடைமை அன்று. சத்துவ குணம் கூட நல்லது அன்று என்னும் முடிவிற்கு ஒருவன் வருதல் வேண்டும். அரசனாகி மனைவி மக்களுடன் வசதியோடு வாழலாம் என்று ஒருவன் கனவு காணலாம். ஆனால் அக்கனவு முடிந்தவுடன் தான் கண்டது அனைத்து பொய். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிறுத்தவ மாதாஜி, கொஞ்சம் இருக்க மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. வாசுகேவ மாதாஜி, மாதாஜி வாசுகேவ மாதாஜி, வாசுகேவ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க சொல்றது நமக்கு கேக்குது, நம்ம சொல்றது அவங்களுக்கு கேட்கல. என்னோட ஹரே இன்டர்நெட் தான் கிருஷ்ணா ப்ராப்ளமா? மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசுகேவா மாதாஜி. படிங்க, நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கேட்கல போல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு கேட்கல நம்ம பேசுறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ. பௌதிக உலகில் சத்துவ குணமே உண்மையில் சிறந்த குணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சத்துவ குண நிலையில் ஒருவன் மேல் உலகங்களுக்கு உயர்வு பெற முடியும். ஆனால் இது கூட நிறைவுடைமை அன்று. சத்துவ குணம் கூட நல்லது அன்று என்னும் முடிவிற்கு ஒருவன் வருதல் வேண்டும். அரசனாகி மனைவி மக்களுடன் வசதியோடு வாழலாம் என்று ஒருவன் கனவு காணலாம். ஆனால் அக்கனவு முடிந்தவுடன் தான் கண்டது அனைத்து பொய் என்னும் முடிவிற்கு அவன் வருகிறான். அதுபோல் ஆன்மீக முக்தி அடைய விரும்புபவனுக்கு உலக இன்பங்கள் அனைத்தின் மீதும் நாட்டம் இருப்பது இல்லை. இவ்வகையான இன்பத்தோடும் தனக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை என்னும் முடிவிற்கு ஒருவன் வரவில்லை எனில் அவன் முழு மெய்ப்பொருளை அறிவது அல்லது தத்துவ ஞான நிலைக்கு வர முடியாது. கர்மீக்களும் ஞானிகளும் யோகிகளும் உலகியல் உயர்வில் நாட்டமுடையோராக இருக்கின்றனர். உடல் சுகத்திற்காக கர்மீக்கள் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கின்றனர். அதுபோல் ஞானிகள் கர்ம தலையிலிருந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுபோல் ஞானிகள் கர்ம தலையிலிருந்து வெளியேறி பிரம்ம ஜோதியில் எவ்வாறு ஒன்று கலப்பது என்பது பற்றி யூகித்துக் கொண்டு இருக்கின்றனர். யோகிகள் பௌதீக நிறைவு மற்றும் மந்திர சக்திகளை அடைவதில் மிகுந்த மனமயக்கம் கொண்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் உலக இன்பத்தின் நிறைவுடையோர்களாக இருப்பதற்கே முயற்சிக்கின்றனர். ஆனால் ஒரு பக்தனோ மிக எளிதில் பக்தி தொண்டில் நிர்குண நிலைக்கு வந்து விடுகிறான். அதனால் அவனுக்கு கர்ம ஞான மற்றும் யோகத்தின் பலன்கள் முக்கியத்துவமற்றவையாக ஆகிவிடுகின்றன. ஆகையினால் பக்தன் மட்டுமே தத்துவ ஞான நிலையில் இருக்கின்றானே ஒழிய மற்றவர்கள் அல்லர். உண்மையில் ஞானியின் நிலை கர்மிய நிலையை விட உயர்ந்ததாயினும் அது கூட குறைவுடையதே ஆகும். ஞானியும் கண்டிப்பாக விடுதலை அடைய வேண்டும். விடுதலை பெற்ற பிறகே அவன் பக்தி தொண்டில் நிலை பெற முடியும்.
மத் பக்தி பவதே பராம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஓம் Thank you, Mother. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாரம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं. श्रीकृष्ण चैतन्य ईश्वरम् तनदवराजनन् उरुघार्हमेद विधान विद्योड विजृम्भिदेषु नवेदवादेषु हि तत्त्ववादः प्रायेण सुप्तो न सहस्ति साधुः. சோ இப்ப நாம ஜடபாரதர் மன்னர் ரகுகணனுக்கு போதிக்கின்றார் இல்லையா, ஆத்ம ஞானத்தை பற்றி போதிக்கிறார். அததான் நம்ம படிக்க போறோம். சோ தலைவனுக்கும் தொண்டனுக்கும் அரசனுக்கும் குடிமகனுக்கும் இருக்கக்கூடிய இடையே இருக்கும் உறவினை பற்றி பேசுவது உலகியல் சார்ந்தது ஆகும். அதாவது ஜென்ரலா நம்ம கூட, அதாவது நம்ம இது எப்படின்னா சகஜமா இப்ப நாம பிறந்தாச்சு மரணத்தை ஸ்வீகரிக்க போறோம் அப்படின்னு நம்ம ஜென்ரலா பேசிட்டு இருப்போம்ல. ஆனா எப்படி மரணத்தை எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு உணர்ந்து நம்ம பேசுறது கிடையாது இல்லையா. அது போலதான் ஐயோ இங்க பிறந்தவனெல்லாம் ஒரு நாள் போக வேண்டியவன் தான், இங்க யாரும் நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. இப்படி எல்லாம் நம்ம ரொம்ப நிச்சயமா பேசுவோம். ஆனா உண்மையிலேயே அது உணர்ந்து பேசிக்கிறோமா? கிடையாது. அது நிறைய பேர்கிட்ட பேசிண்டே இருந்து கேட்டு நாம என்ன பண்றோம், அதே மாதிரியான வார்த்தைகளை அதனுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள்ளாம நாம் பேசுறோம். உண்மையிலே மரணம் என்பது என்ன? ஹரே கிருஷ்ணா கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா கேக்குறது மாதாஜி, நல்லாவே கேக்குது. ஹரே கிருஷ்ணா நல்லாவே கேக்குது மாதாஜி. சொன்னது கேட்டுதா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா நல்லாவே கேட்டுச்சு மாதாஜி, நல்லாவே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி கேக்குது, நாங்க பேசுறது ஜெயந்தி மாதாஜி ஏதோ சொல்ல வரீங்க? மாதாஜி நீங்க பேசுறது எங்களுக்கு நல்லாவே கேக்குது. ஹரே கிருஷ்ணா மெசேஜ் வச்சிருங்க தயவு செய்து. ஓகே ஃபைன். இப்ப கேக்குறதானா? இப்ப அப்பே கேக்கலையா உங்களுக்கு நான் பேசுறது? நல்லாவே கேட்டுச்சு மாதாஜி, நல்லாவே கேட்டுச்சு. இங்க ஒரு இண்டிகேஷன் அன்ஸ்டேபிள் வந்துச்சு, அதனாலதான் கேட்டேன், வேற எதுவும். ஃபைன் ஃபைன். சோ தலைவனுக்கு தொண்டனுக்கும் அரசனுக்கும் குடிமகனுக்கும் இடையே உறவினை பற்றி பேசுவது உலகிய தளத்திலிருந்து நாம பேசக்கூடிய வார்த்தைகள் தான், யதார்த்தமான வார்த்தைகள். ஆனா அதுல இருக்கக்கூடிய தாத்பரியத்தை நாம புரிஞ்சுட்டு பேசுறது கிடையாது. ஈவன் தலைவனுக்கும் தொண்டனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா நம்ம ஆழ்ந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அப்படின்னா அந்த தொண்டன் தன்னை முழுவதுமாக தலைவனிடத்துல சமர்ப்பித்திருப்பான் இல்லையா. சோ அவன் என்ன சொல்றானோ அதை அப்படியே ஏற்று செய்வான். ஏன் எதற்கு என்று கூட அவன் கேட்க மாட்டான். சோ அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கொண்டிருப்பவன். சோ மேலும் அரசனுக்கு குடிமகனுக்கு அரசாட்சிக்கு உட்பட்ட சட்ட திட்டங்களுக்கெல்லாம் இந்த குடிமகன் அதாவது அதற்கு உட்பட்டவன் இல்லையா. ஆனா நமக்கு நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸே தெரியாது
ஆனா ஏதோ அரசாங்கம் சொல்றது நம்ம செய்யறோம் அப்படின்னு தான். உண்மையிலேயே அந்த பாவம் இருக்கா? நாம இந்த அரசாட்சிக்கு உட்பட்டவர்கள் அப்படிங்கிற அந்த பாவம் வந்து எல்லாத்துலயுமே நம்ம அப்ளிகபிள் பண்றோமா? கிடையாது. சோ மேபி சட்ட ஒழுங்குல வேணா நம்ம அப்ளிகபிளா இருக்கும், ஏன்னா நமக்கு தண்டனை கிடைக்கும்ன்ற ஒரு பயம் இருக்கிறதுனால. ஆனா அதை தவிர்த்து எல்லா விஷயங்கள்லயுமே நாம வந்து பரிபாலிக்கிறது கிடையாது. அப்படின்னா நம்முடைய உண்மையான தாத்பரியத்தை அறிந்து நாம பரிபாலிக்கிறது கிடையாது, ஏதோ பிளைண்டா ஃபாலோ பண்ணுவோம். அது போன்றதான் வேதங்களில் விளக்கமாக கூறப்பட்டிருக்கும் உலக செய்திகளில் விருப்பமுடையோர் வேள்விகளை செய்வதில் எண்ணமுடையோராகவும் நடப்பு நிலையில் நம்பிக்கையுடையோர்களாகவும் இருக்கின்றனர் இல்லையா? வேதங்கள் இப்போ வேத சாஸ்திரங்கள் மீது நம்பிக்கை உடையவர்கள் யஜ்ஞம், தானம், தபம் இந்த 3 விதமான தவங்கள் வந்து கண்டிப்பாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா வேதங்கள் பரிந்துரைத்திருக்கிறது, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த பாவம் என்பது அவர்களிடத்துல உண்டு. அதனால வந்து அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். சோ அத மேலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ன்ற உந்துதலும் இருக்கும் இல்லையா? நாம் எல்லாருமே பகவத்கீதை இந்த 18 நாள் ப்ரோக்ராம் வந்து சொல்லி கொடுக்குறாங்கன்னும் பொழுது நம்ம நிறைய பேர் வந்து ஸ்லோகங்கள் சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. அதுல நானும் ஒருத்தி தான். ஓகே, சோ அதனால நம்ம பேசிக்கலி வேத சாஸ்திரங்களை படிக்கணும், வேதங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற உந்துதல் வந்து கண்டிப்பாக இருக்கும். சோ இவர் போன்ற மனிதர்கள் ஆன்மீக முன்னேற்றம் நிச்சயமாக வெளிப்படுத்துவதில்லை. எண்ணமுடையவராகவும் நடப்பு நிலையில் நம்பிக்கையுடையவர் அப்படின்னா ரொம்ப மிக்ஸ் அண்ட் மேட்சா இருக்கிறது. அப்படின்னா ஒரு புறம் வந்து ஒரு கால் வந்து பௌதிகம், ஒரு கால் வந்து ஆன்மீகம், இப்படி நம்ம வந்து ஸ்திரமற்ற ஒரு நிலையில நாம இருக்கும் பொழுது நம்மளால வந்து முன்னேற்ற பாதையில வந்து நிச்சயமாக வந்து நம்மளால போக முடியாது. ஆனா நம்ம இதுதான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து ஒரே இடத்துல நம்முடைய 2 கால்களை பதித்தோம் என்றால் மட்டும்தான் நம்மளால அந்த பக்கம் வந்து கரை சேர முடியும் இல்லையா? ஒரு கால் ஒரு படகுல ஒரு கால், இன்னொரு படகுல இன்னொரு கால் நம்ம வச்சு பிரயாணம் செய்ய முடியாது. அது போன்றதுதான். சோ இஸ்லோகத்தில் வேதவாத மற்றும் தத்துவவாத என்னும் 2 சொற்களும் ரொம்ப முக்கியமாக ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் எடுத்துரைக்கிறார். வேதங்கள் மீது வெறும் பற்று வைத்து வேதங்களை வேதாந்த சூத்திரத்தின் நோக்கத்தினை அறியாதவர்களை பகவத்கீதை வேதவாதரதா என்று அழைக்கின்றது. ஏன்னா வேதங்களை வந்து நாம வேதங்களுடைய அழகான இந்த அர்த்தங்களை கொண்டு நாம் என்ன பண்றோம்னா பௌதிக லாபத்திற்காக நாம் அதை உபயோகப்படுத்துறோம். அதுதான் வேதவாத ரதம். வேதங்களை நாம வந்து ஆன்மீக தளத்தில் முன்னேற்றம் அடையத்துக்காக நம்ம உபயோகப்படுத்தணும். ஆனால் அதை விடுத்துட்டு நம்முடைய பௌதிக லாபத்திற்காக நாம் என்ன பண்றோம்? பலன் கருதும் செயல்களுக்காக உபயோகப்படுத்துறோம். அதாவது சதுர் புருஷார்த்தங்கள் இல்லையா? நிவர்த்தி மார்க்கத்திற்காக நாம் எடுத்து செல்வதில்லை. வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் யாரு? பகவான் தான். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்தஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதைச்ச சர்வைர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவிச்சே சாகம். சோ இன்னொரு ஸ்லோகமும் இங்க அந்த இடத்துல சொல்லப்பட்டது. எம் இமாம் புஷ்பிதாம் வாஷம் பிரவதந்தி அபிவஷ்டிதஹ வேதவாதரதா பார்த்த நானியத் ஆஸ்திதி வாதினக. இது பகவத்கீதையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். காமாத்மான ஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பல பிரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வரிய இருக்கணும்னு நினைக்கிறாரு. போகைஸ்வரிய கதிம் பிரதி. சோ மலரினும் சுவை தரு நான்மறையின் மேலோட்டமான அறிவு நல்கும்படி பிறப்பு சொர்க்கம் அதாவது அப்படிப்பட்ட ஒரு அதாவது பிறப்பு எப்படிப்பட்டதுன்னா சொர்க்கத்துல வந்து பிறக்கிறது, ஆட்சி அதிகாரம் அனைத்தையும் அருளும் எனவும் பலன் தரும் செயல்களை பரிந்துரைய செய்யும் எனவும் மதிக்குறைந்தோர் மனம் மகிழ்கின்றனர். புலன்களின் நுகர்ச்சி வளம் மிகு வாழ்க்கை ஆகியவற்றை விரும்பும் அன்னோர் இந்த உலகில் இவற்றை விட பெரியது வேறு இல்லை என்று காண்பர். இதுதான் பகவத்கீதையில 42, 43வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். அப்படின்னா இந்த வேத சாஸ்திரங்களை வந்து நாம எதற்காக உபயோகப்படுத்துறோம்? அதாவது பலன் கருதும் செயல்களுக்காக உபயோகப்படுத்துறோம். உண்மையிலே வேதங்களால் பகவானை நாம உணர்வதற்கான மார்க்கத்தை எடுத்து செல்லணும். அதாவது நிவர்த்தி மார்க்கத்திற்காக நாம போகணுமே ஒழிய பிரவர்த்தி மார்க்கத்திற்காக நாம செல்லக்கூடாது. பிரவர்த்தி மார்க்கம் என்பது என்னது? பலன் கருதும் செயல்கள் இல்லையா? புலனுகர்ச்சி செயல்களோட சம்பந்தப்பட்டது. வேதங்களின் வேதவாத அடியவர்கள் பொதுவாக கர்ம காண்டத்தை நாடுவோர் ஆவர்.
இல்லையா? சோ கர்ம காண்டா மோட்ல கர்ம காண்டம் என்பது வேத நெறிகளுக்கு ஏற்ப வேள்விகள் செய்வதாகும். ஃபார் எக்ஸாம்பிள், மகாமந்திர ஜபித்தை நான் 16 மாலை ஜபித்தால் எனக்கு உடல் நலம் தேரும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம செய்யறது அது பலன் கருதும் செயற்கள் இல்லையா? சோ நாம ஜபங்கள் நாம இறைவனுக்காக ஆற்ற வேண்டும். அவ்வாறு நாம் ஆற்றும் பொழுது நம்மிடத்தில் தூய்மை என்பது ஏற்படும். பௌதிகத்துல நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது அனைத்துமே இறைவனுடைய கிருபையால் நமக்கு கிடைக்க பெறும். நம்ம அவரை சேவிக்கலன்னாலுமே நமக்கு உண்டு. ஆனா அதை நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய முறையில நாம் என்ன பண்ணுவோம்? தவறு இழைக்கும் பொழுது நம்ம பாவங்களை நாம கட்டிக்கொள்ளுவோம். ஆனா அதே பக்தி உணர்வோடு கொண்டு நம்முடைய இதை நாம செயல்படுத்தினோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு பௌதிகத்துல நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதை பகவான் கண்டிப்பாக ரட்சிப்பார். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அதை பற்றி நாம வருத்தப்படாம ஆன்மீக தளத்தில் முன்னேறுவதற்கான மாற்றம் என்ன என்பதை நாம கேள்வியுடையோராகவோ ஒரு ஞானியாகவோ நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, இதன் மூலம் அவர்கள் சொர்க்கலோகத்தை அடைவார்கள். சோ நாம எப்போ பலன் கருதும் செயல்கள் செய்யறோமோ அதனுடைய விளைவாக நாம இந்த உடலை விட்ட பிறகு சொர்க்கத்தை சென்று சேர்வோம். ஏன்னா பலன் கருதும் செயல்கள் செய்வதால் வரக்கூடியது என்னது? புண்ணியங்கள். புண்ணியங்கள் மட்டுமே செய்யும் பொழுது அதற்காக நாம் என்ன பண்ணுவோம்? அங்க பக்தி கிடையாது, புண்ணியத்திற்காக செய்யறது. அந்த வார்த்தையோடு நம்ம ஆற்றும் பொழுது அந்த புண்ணியத்தை அடைய நாம் என்ன பண்ணுவோம்? தேவலோகத்துல நாம பிறவி எடுப்போம். இதன் மூலம் அவர்கள் சொர்க்கலோகத்தை அடைவர். அவர்கள் பொதுவாக சாதுர்மாசிய முறையினை பயிற்சி செய்கின்றனர். அக்ஷயம் அஹயை சாதுர்மாசியம் யாஜின சுகிருதம் பவதி. சாதுர்மாசிய யஜ்ஞத்தினை சொர்க்கலோகத்திற்கு உயர்த்தப்படலாம். அதாவது சாதுர்மாசியம் உபவாசம் இருந்து அதனுடைய பலனை பெறணும்னு நினைக்கிறவங்க சொர்க்கலோகத்திற்காக உயர்த்தப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனா அதுவே நான் இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக பக்தி தொண்டு பண்ணா இறைவனிடத்துல நாம சேர முடியும். அங்கே பக்தி என்ற பண்பும் கிடையாது, இறைவன் என்ற ஸ்தானத்தையுமே நம்ம வழங்காத பொழுது வெறும் சாதுர்மாசியம் உபவாசம் நம்முடைய புலன்களை பக்குவப்படுத்துறதுக்கோ அதுக்காக நம்ம செய்தோம்னா கண்டிப்பா நாம அதனுடைய பலனை அனுபவிக்கிறதுக்காக சொர்க்கத்திற்கு செல்வோம். ஊர்தமம் கச்சந்தி சத்வ சதா. இவன் சத்துவ நம்ம தேவ உலகத்துக்கு போவோம். தேவர்கள் அனைவருமே சத்துவகுணத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? அந்த உலகத்திற்குத்தான் நாம செல்ல முடியும். வேதங்களின் கர்ம காண்டத்தின் மீது பற்றுடையோர் மேலான வாழ்க்கை நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக கர்ம காண்டம் என்னும் வேதங்களில் பலன் தரும் செயல்கள் மீது பற்று வைக்கின்றனர். 100% இல்லையா? சோ எந்த ஒரு சாஸ்திரம் இந்த பூஜை செய்ய என்ன பலன் கிடைக்கும் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு பாவத்தோட தான் செய்யறது, பலனுக்காக ஆற்றப்படுவது. மற்றவர்கள் வேதங்களின் நோக்கம் இதுவல்ல என்று விவாதம் செய்கின்றனர். இது ஞானிகள். ஓகே, தத் எதை தேக கர்மஜிதக லோகக்ஷீயதே ஏவம் ஏவம் உத்திர புண்ணியஜிதக லோகக்ஷீயதே. அதாவது செல்வந்த குடும்பத்தில் பிறப்பதினாலும் நற்கல்வியினாலும் அழகினாலும் பலத்தினாலும் இவ்வுலகில் ஒருவன் உயர்ந்தவன் ஆகலாம். இவையெல்லாம் முற்பிறப்பில் அவன் செய்த புண்ணிய காரியங்களுடைய பலன்கள் தான் இல்லையா? அதை அனுபவிக்கத்தான் நாம் இந்த இடத்துல பிறந்திருக்கும். புண்ணிய செயல்களின் பலன் தீர்ந்து போகும் பொழுது அவன் உயர் நிலைகளும் முடிந்து போகும் இல்லையா? அப்படின்னா மேலும் அடுத்த உயர்நிலைக்கு அவனால் செல்ல முடியாது. ஏன்னா பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நாம காரியத்தை ஆற்றி இருப்பதால் அதற்காக நாம இங்க பிறந்து என்ன பண்றோம்? பலன்களை அனுபவிக்கிறோம். ஆனால் அதையே நாம பக்திக்காக என்று ஆற்றும் பொழுது பகவானுடைய திருவடிகளை சேர்ப்பதற்கு நமக்கு பாதை என்பது கிட்டும். அங்கே இறைவனை மறந்து விடுகின்றோம். இப்புண்ணிய செயல்களினால் நாம் பற்றுடையவர்களாக இருப்போமாயின் உலகில் உள்ள பல்வேறு வசதிகளை நாம் நமது அடுத்த பிறவிலும் அடையலாம். இப்ப செய்யக்கூடியதுமே அடுத்த பிறவிலும் நமக்கு கிடைக்கும். சொர்க்கத்தில் கூட பிறக்கலாம். ஆனால் இவையெல்லாம் ஒரு நாள் முடிந்து விடும். நம்ம இந்த பிரபஞ்சத்துல மேல இருக்கக்கூடிய 6 உலகங்கள் இன்க்ளூடிங் பூமி 7, இந்த உலகத்துல நாம் எங்கே சென்றாலும் நாம மீண்டும் மீண்டும் எங்க வருவோம்? இந்த புவிக்குத்தான் வருவோம் இல்லையா? சோ புண்ணிய செயல்கள் தீர்ந்து விடும் பொழுது அவன் மீண்டும் மிருத்திலோகம், அதாவது இந்த பூலோகத்திற்கு வர வேண்டும். சோ வேதங்களை பொறுத்த மட்டில் புண்ணிய செயல்கள் செய்து வேதங்களின் உண்மை நோக்கம் அல்ல. அதனால வேதங்களுடைய நோக்கம் என்னன்னா இறைவனை அறிந்து கொள்வது இல்லையா? வேதங்கள் மூலியமாக நாம் யாரை புரிந்து கொள்ள வேண்டும்? பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதை விடுத்துட்டு நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களுடைய பலன்களை அனுபவிக்கிறதுக்காக நாம செய்யக்கூடாது.
வேதைஷ்ட சர்வை அகமேவ வேத்யா இல்லையா, சர்வசாகத்துல நம்ம இப்ப சொன்னோம் இல்லையா, அது மாதிரி. சோ அதனால எல்லாவற்றையுமே படைத்தவர் அவர்தான், வேதங்களை தொகுத்தவரும் அவர்தான், வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருளும் அவர்தான் இல்லையா. சோ அதனால வேதங்களின் நோக்கம் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை அறிந்து கொள்வதே ஆகும். வேதவாதிகள் ஞானத்தின் முன்னேறியவர்கள் அல்லர், ஆனால் ஞான காண்டத்தை பின்பற்றுவோரும், அதாவது பிரம்மத்தை உணர்தல், அதாவது இம்பர்சனல் நிறைவுடையவர்கள் அல்லர். மாறாக, அதாவது பகவானை முழுதா அவங்களால புரிஞ்சுக்க முடியாது, அதாவது அவருடைய ரூபத்தை பற்றி ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவருடைய பார்ஷியல் இதுலயுமே அதுலயுமே ஒரு பகுதி புரிஞ்சுக்கணும், எல்லாமே தெரிய வராது. மாறாக ஒருவன் உபாசன நிலைக்கு வரும் பொழுது முழுமுதற் கடவுளை வழிபடு செய்கின்றான் இல்லையா, உபாசன நிலையில. அதனால் அவன் நிறைவுடையவன் ஆகிறான். ஆராதனாம் விஷ்ணு ஆராதனம் இல்லையா, சர்வேஷாம் விஷ்ணு ஆராதனம் பரம். இது யார் சொல்றது? ஆக்சுவலி சிவபெருமான் சொல்றார். ஆராதனைகளிலே விஷ்ணு ஆராதனை தான் மிக உயர்வானது அப்படின்னா, அந்த பரம்பொருளை நாம சேவிக்கிறது தான் மிக உயர்வானது என்று ரொம்ப அழகா சொல்லப்படுறது. சோ வேதங்களில் பல்வேறு தேவ வணக்கமும் வேள்விகள் செய்வது பற்றியும் குறிப்பிட இருக்கின்றன. ஆனால் இவ்வகை வணக்கம் தாழ்ந்தவையாகும். சோ நாம அதை என்ன பண்றோம், நம்முடைய பலன் கருதும் செயல்களுக்காக அதையெல்லாம் நாம உபயோகப்படுத்துறோம். அதனால்தான் தேவ வழிபாடே நமக்கு பலன் கருதும் நிலைக்காகத்தான் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு ஆற்றப்படக்கூடிய அந்த செயல்கள் நமக்கு புண்ணியங்களை கொடுக்கும், அதனால நம்ம ஒரு நல் வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம்? நிரந்தரமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடையாது இல்லையா. ஆனால் பக்தி யோகத்திற்கு போகும் பொழுது அவன் நிறைவேறுகிறான். கர்மத்தில் இருந்தாலும் ஞானத்தில் இருந்தாலும் தியானத்தில் இருந்தாலும் ஒருவன் பக்தியில் நிறைவடையும் பொழுது மட்டும்தான் அவனுடைய யோகமே முழுமையடையும், இறைவனுடைய திருவடிகளை சேர முடியும். இல்லைன்னா கிடையாது. அவன் மீண்டும் இந்த இடத்துல பிறக்க வேண்டியதுதான். ஒரு வேதவாதி தத்துவவாதி ஆகாது, பௌதிக மாசிலிருந்து விடுதலை பெற முடியாது. சோ தத்துவவாதி என்றால் முழு மெய்ப்பொருள் என்னும் தத்துவத்தை அறிந்தவன் என்று பொருள், பிரம்மத்தை பற்றி தெரிந்தவன். தத்துவம் என்பது மேலும் 3 நிலைகளை உணர்த்தப்படுகிறது இல்லையா, பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி இல்லையா. இந்த ஸ்லோகம் கூட நம்ம பாகவதத்துல இருக்கு. எத்தனாவது ஸ்லோகம் என்று எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்கு இந்த இது. 5th சாப்டர்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அறிதல் அந்த நிலைக்கு வரணும். 3 நிலைகள். எப்படி? சூரியனுடைய பிரகாசம், சூரிய வட்டம் மற்றும் சூரிய கிரகம் இல்லையா. சோ அது பகவானுடைய அருவத்தன்மை, இது முதல் நிலை. அடுத்து அவருடைய 4 கைகளுடைய ரூபம், அடுத்து 2 கைகளுடைய ரூபம். இப்படி நாம தெரிஞ்சுக்கிறது. ஓகே. சோ அவதாரங்களை வழிபட வேண்டும். அவ்வாறு இல்லை எனில் அவன் நிறைவுடையவனாக மாட்டான். பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானமான் மாம் பிரபத்தியதே வாசுதேவம் சர்வ இதி மகாத்மா சுதுர்லபக அப்படின்னு நம்ம ஸ்லோகத்தை படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அநேக பற்பர பிளவிகள் எடுத்தாலும் பகுனாம் ஜென்மனாம் அந்தே இல்லையா, அனைத்துமே வாசுதேவர் என்று உணரக்கூடிய அந்த பக்குவம். சோ அதை அப்படி உணரக்கூடிய அந்த மகாத்மாக்களும் கூட மிக அரிதானவர்கள் என்று சொல்லப்படுகிறது இல்லையா. சோ பெற்றவனே கண்ணனை சரணடைகின்றான். இதன் முடிவு என்னவென்றால், குறை மதியுடைய மூடர்களால் பகவானையோ பிரம்மத்தையோ பரமாத்மாவையோ அறிய முடியாது. ஆனால் வேதங்களை கற்று முழு மெய்ப்பொருளை முழு முதற் கடவுளை அறிந்த பிறகு ஒருவன் நிறைந்த ஞானத்தை அடைகிறான் எனலாம். ஒருமுறை இந்த ஞானத்தை அடைந்த பிறகு இதற்கும் மேற்பட்ட ஞானம் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை என்பதுமே அந்த மனிதன் உணர ஆரம்பிப்பான். அனைத்தையுமே இறைவனோடு அவன் சம்பந்தப்படுத்திதான் செயல்படுவான். அந்த வாசுதேவ நிலையில் அவன் நிலை பெற்று விடுகின்றான். ஆனால் ஒருவர் இதை உணராத வரைக்குமே அவர்களுடைய ஞானம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வேதவாத ரதத்தை போன்றது அப்படின்றது அந்த பதத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டு. நதஸ்ய தத்வ கிரஹானாய சாக்ஷாத் வசீர் அபிவாசக சமாசன் ஸ்வப்னே நிருக்தயா கிரஹமேதி சௌக்கியம் நயஷ்ய ஹேயானுமிதம் ஸ்வயம் ஷயாத். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா போன ஸ்லோகத்துல? ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, ஆனா அது இப்ப உங்களுக்கு டைம் இருக்கு இல்ல? டைம் எல்லாம் இருக்கு, சொல்லுங்க, கேளுங்க. வாட் இஸ் தி டிஃபரன்ஸ் பிட்வீன்
பலநோக்கு செயல், நம்பிக்கை, அதுக்கு என்ன மாதாஜி? இப்போ நம்ம அசோசியேஷன்ல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா 1 மாலை ஜெபம் பண்றோம் அப்படி பண்ணலாம் அப்படின்றோம். அப்ப என்ன அர்த்தம் ஆகுது? அந்த நம்பிக்கை அது சரியாயிடும் அந்த ஜெபம் செஞ்சா அப்படின்ற நம்பிக்கையில தானே மாதாஜி செய்யறோம். அத நம்ம பலநோக்கு செயல்னு எப்படி பலனை எதிர்பார்த்து செய்யறோம் அப்படிங்கிறது எப்படி மாதாஜி? முதல்ல பலநோக்கு செயல் என்றால் நம்முடைய சுயநலத்திற்காக ஆற்றுவது. ஓகே, அத நீங்க புரிஞ்சுக்கணும். பலன் கருதும் செயல் என்றாலே அது தன்னுடைய சுயநலத்தை கொண்டது. நீங்க அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடிய நாம ஜபம் எங்கே உங்களுக்கு சுயநலம் இருக்கு? அது உங்களுடைய கருணை. அதுதான் மாதாஜி. இப்ப பிரத்தியாருக்காக செய்யறது பிரத்தியாருக்காக செய்யறது கருணை மற்றும் ஒரு வைஷ்ணவருடைய கருணை. அதுதான் தன் முன்னாடி எந்த ஜீவனுமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அது வேறு. ஆனா உங்களுக்கு நீங்களே எனக்கு இந்த லாபத்தை கொடுக்கணும், அந்த லாபத்தை கொடுக்கணும்னு இந்த யக்னத்தை செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த தானத்தை கொடுக்கறது, இத்தனை புண்ணியங்களை செய்யறது, அதுதான் பலன் நோக்கு. ஓகே, ஒன்றை தன்னுடைய சுயநலத்திற்காக எண்ணிக்கொண்டு ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பலன் கருதும் செயல். ஓகே, நம்முடைய சுய லாபத்திற்கு, அடுத்தவங்களுடைய லாபத்திற்கு கிடையாது. அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறது பரோபகாரம். ஓகே, அது பலன் கருதும் செயல் கிடையாது. மேலும் அதிலுமே இன்னும் உசிதமானது எதுனாக்கா, அவர்களும் ஆன்மீக தளத்தில் உயரணும் என்று நினைக்கிறது. ஓகே, அதுதான் ஹையஸ்ட் நாம கொடுக்க வேண்டியதே. ஆனா நம்ம முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படும் போது பகவானே அவனுக்கு நல்ல வழியை கொடுங்கோ அப்படின்னு நம்ம கேட்கறதுல தப்பு கிடையாது. அது நம்முடைய அதாவது நல் குணத்தை வெளிப்படுத்தும், தெய்வீகமான குவாலிட்டியை வெளிப்படுத்தும். ஆனா நாம எதுவும் அந்த இடத்துல பண்ண போறது கிடையாது இல்லையா? இறைவனிடத்துல நாம கேட்கிறோம், அவ்வளவுதான். சோ we are always requesting the God. நம்ம ஒண்ணும் அவங்களுக்கு எதுவும் கொடுக்க போறது கிடையாது. ஓகே, சோ இது தன்னலம், தன்னலமற்ற செயல் இது. ஆனா நாம எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம என்ன பண்றோம்? வேத சாஸ்திரங்களை உபயோகப்படுத்திட்டு எத்தனையோ இருக்கு இல்லையா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், நான் 100 ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் சதா சர்வகாலம் யக்னங்களை வளர்த்தேன்னா அது இறைவனுக்காக. அது என்னது? தன்னலம் இல்லையா? அப்ப அது என்னது? பலன் கருதும் செயல் இல்லையா? ஆனா அதே அடுத்தவங்க சங்கடப்படுறத பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல நடக்கட்டும் என்ற ஒரு பிரார்த்தனை, இல்ல நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யறது அது பொது நலம். இறைவன் அவங்கள ரட்சிக்கட்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்திக்கிறது அதுவுமே பொது நலம் தான். உண்மையிலே பொதுநலம் கருதக்கூடிய பிரார்த்தனைகள் மட்டும்தான் வெற்றி கொள்ளும் மாதாஜி. சோ தன்னலத்தோடு இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் நம்மள பந்தப்படுத்தும். அடுத்தவர்களுக்காக ஆற்றக்கூடிய எதுவுமே நம்மள விடுதலைக்கான மார்க்கத்தை எடுத்து செல்லும். ஆனா அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பாவமே மிக உயர்ந்த பாவம். அப்படிப்பட்ட ஒரு பாவம் நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கறது முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அடுத்தவங்களுக்கு நம்ம கருணை புரியணும்னு நினைச்சா நமக்கு பெரிய மனசு வேண்டும், ஜென்டில்னஸ் இருக்கணும். சோ அப்பதான் நம்மளால மனஸ்பூர்த்தியா, நம்ம உதட்டளவுல சொல்லக்கூடாது, மனஸ்பூர்த்தியா செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒண்ணே ஒண்ணு மாதாஜி, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம பகவான் கிட்ட இன்னும் பக்திய கூட அவங்களுக்குன்னு கேட்கலாமல்ல மாதாஜி? ஆமா, அதுதான் கேட்கணும். அது மட்டும் தான் கேட்கலாமல்ல மாதாஜி? பக்தி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு வேற எல்லாமே பகவான் அந்த பக்தியினுடைய நிலையில இருந்து அவங்க யார் என்று உணரும் பொழுது அனைத்து செயல்களுமே அவங்க பக்குவமா செய்யறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலத்துல சங்கடமோ இல்ல அகங்காரமோ இன்றி அவங்க வாழ்வாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, சோ அது ஒண்ணுதான். நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பக்தி தலத்துல எடுத்துட்டு வர வேண்டியது நம்முடைய கடமை. வேண்டலாமான்னு கேட்க கூடாது, நம்முடைய கடமை. ஓகே, இறைவனை அவர்களையும் அதாவது என்னையும் சேர்த்து அந்த எங்க வீட்டுல இருக்கிற மொத்தம் இந்த சந்ததியரே உங்களுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான மார்க்கத்தை அவங்களுக்கு காட்டுங்கள் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கொண்டு நாம பகவான்கிட்ட சேவிக்கணும். ஓகே, அப்ப ஆட்டோமேட்டிக்கலி இப்ப இல்லைனாலும் ஒரு நாள் அவங்க திருத்தொண்டு புரியறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக கிட்டும்.
அவங்களுக்கான ஸ்பான்டேனியஸே எப்படி வரும். ஏன்னா அவங்க நம்ம செய்யறதெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க இல்லையா. நாம எல்லாமே வைத்தி சாதன பக்தியில உழந்துட்டு இருக்கோம் இல்லையா. இன்னைக்கு நல்லா செய்வோம், நாளைக்கு பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டர்பன்ஸ், நாளன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹையர் லெவல்ல செஞ்சு 10 பேர் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அடுத்த நாள் நாம எங்கேயோ சொதப்பி இவங்க இப்படி சொதப்பினாங்கன்னு சொல்லுவாங்க. இத்தனை கமெண்ட்ஸையுமே கேட்டுட்டு இருப்போம் நம்ம இல்லையா. நமக்கு அந்த பிராப்தத்தை கொடுத்தார். ஆனா அவங்க சடனா நம்முடைய இந்த செய்த இந்த பக்தி தொண்டனுடைய இதை பகவானுடைய கருணை என்ன ஆகுனாக்கா அவங்கள எடுத்த உடனே கூட ஒரு மேன்மையான ஒரு நிலைக்கு அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அவங்க எந்த அளவுக்கு அந்த சமர்ப்பணத்துக்கு எடுத்துட்டு போறாங்களோ நம்ம செய்யறதெல்லாம் பார்த்து பார்த்து அதற்கேற்றவாறு பகவான் அவங்களுக்கு அருள் பாலிப்பார். இதுதான் நிகழக்கூடிய ஒன்று. ஓகே, வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? கேட்கிறோம் மாதாஜி, ஒரு தடவை கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டோம் மாதாஜி. டெய்லி அதான் கேட்போம் கடவுள் கிட்ட, இருந்தாலும் அதை கேட்கலாமா கேட்க கூடாதுன்னு கேட்டுக்கிட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தவர்களுக்கு ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரார்த்தனையுமே தவறு கிடையாது. ஆனா எனக்கு ஒரு 100 கோடி ஆஸ்தி வேணும் அப்படின்னு நம்ம வேண்டோம் பாருங்க, அது தவறு. ஓகே, சோ துருவ மகாராஜ் என்ன கேட்டார், பொசிஷன் கேட்டார் இல்லையா. ஆனாலுமே அவர் தன் தாயுடைய அறிவுறுத்தலை சில மேற்கொண்டு அவர் சென்றார். அந்த சமர்ப்பணம் இல்லையா. அவங்க தாய் யார் சொல்லுங்க? ஐ திங்க் இந்த இடத்துக்கு போனா உங்களுக்கு நல் மார்க்கம் கிடைக்கும் என்று வழிகாட்டக்கூடிய குரு இல்லையா. அது என்ன சொல்லுவாங்க, பார்த்தரா குருவா, அது என்னது சொல்லுவாங்களே, ஞாபகம் வரல டக்குன்னு. நிறைய வாட்டி ராஜிகமா ஓகே. ஏதோ அது எனக்கு ஞாபகம் வரல இருக்கு. பகவத்கீதை சொல்றாரு மாதாஜி. ஆமா, சோ அந்த இது பகவான் இதுதான் வழிநடத்தக்கூடிய குரு. அதாவது இந்த பாதையில நமக்கெல்லாம் பாத பிரஷ்ட குரு, கரெக்ட். எனக்கு அது ப்ரொனன்சியேஷன் மறந்து போயிடுச்சு. பாத என்றாலே பாதை இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஷார்ட் ஃபார்மா நமக்கு அது ரைமிங் கரெக்டா, பாத பிரஷ்ட குரு. ஓகே, நமக்கு இங்க போனா உங்களுக்கு இந்த மார்க்கம் கிடைக்கும். நீங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்ணா உங்களுக்கு பகவத்கீதையை கத்துக்கலாம். பகவத்கீதை கத்துனா வாழ்க்கையை பக்தியோடையும் நிம்மதியோடையும் வாழலாம் இல்லையா. அடுத்தவங்களுக்குமே இந்த மார்க்கத்தை காட்டணும்ன்ற எண்ணமும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனையுமே பகவத்கீதை வாசிக்கிறதுனால வரக்கூடிய பலன்கள் இல்லையா. சோ அந்த பாத பிரஷ்ட குரு இல்லையா, பாத பிரஷ்ட குரு நமக்கு வழி கொடுத்தாங்க. சோ அந்த மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு அந்த நிலைமையாவது இருக்கணும் நம்ம இல்லையா. நாம வேற சிக்ஷா குருவோ தீக்ஷா குருவா இருக்க முடியாது இல்லையா. ஆனா இந்த பாத பிரஷ்ட குருவா நம்ம இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப அதாவது மகத் சேவையா நம்ம பண்ணலாம் எடுத்துன்னு. இப்ப நீங்க எல்லாருமே காலிங் சர்வீசஸ் எல்லாம் பண்றீங்க இல்லையா, தட் அண்ட் ஆல் இஸ் அ வண்டர்ஃபுல் சேவா. ஆனா அதுல நீங்க ஈடுபாடு கொண்டு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். சோ ஒரு நார்மலான மனோபாவத்தை காட்டிலும் அதுல சமர்ப்பணமா இருந்து செய்யுங்க, நிறைய பக்தர்கள் ஜாயின் ஆவாங்க. சோ நீங்க கூப்பிட்ட அனைத்து பக்தர்களுமே சேர்ந்தா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இல்லையா. வாழ்க்கையில அவங்க எல்லாருமே நற்பாதையை அடைவாங்க அப்படிங்கிற அந்த ஆனந்தம் உங்களுக்கு மேலும் மேலும் அந்த சேவையில முன்னேற்ற பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். உண்மையிலேயே நாம நிமித்த மாத்திரம்தான் செயல்படுறோம். ஆனா அந்த நிமித்த மாத்திரம் கூட நம்ம முழு மனசோட செயல்படும். சோ நிமித்த மாத்திரமாகவே செயல்படணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சோ இந்த செகண்ட் ஸ்லோகம், கனவு என்பது பொய்யானது, முக்கியத்துவம் இல்லாதது என்று ஒருவனுக்கு தெரிய வருகிறது. 100% இல்லையா. கனவு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சினிமா போல கூட வரும் நமக்கு. ஆனா அது நம்ம முழிச்சு எழுந்த பிறகு அந்த கனவுக்கும் நமக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிற மாதிரி நிகழ்வுகள் இருக்கா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. ஆனா அது ஒருவனுக்கு முக்கியத்துவம் இல்லாததுதான். ஏன்னா கனவுல நடக்கிறது எல்லாமே நினைவுல நடக்காது இல்லையா. அதனால நடக்காத ஒன்று விஷயத்துக்காக நாம் ஏன் அதை பத்தி யோசிக்கணும் இல்லையா. அப்படின்னா கனவு என்பது முக்கியத்துவம் மற்றது. அது போல இப்பிறப்பிலோ இவ்வுலகிலோ அல்லது மேலுலகிலோ உள்ள உலகியல் இன்பமானது, அதாவது நமக்கு வேலை இருக்கக்கூடிய 6 உலகங்கள் நம்ம உலகம் இல்லையா,
அங்கே உலகியல் இன்பம் என்பது, அதாவது நம்முடைய புலன்கள் திருப்திக்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து முக்கியத்துவமற்றது என்பது உணர்கின்றான். இது ஒரு ஓமை. ஆக்சுவலி கனவு எப்படி முக்கியமற்றதோ அது போல வந்து நாம் ஆற்றக்கூடிய அதாவது பலன் கருதும் செயல்களுமே வந்து முக்கியத்துவமற்றது என்று சொல்லப்படுகிறது. இதனை அவன் உணரும் பொழுது வேதங்கள் கூறுகின்ற நெறிமுறைகள் கூட அத்துணை உறுதியாக அவன் மனதில் இடம் பெறுவதாக கூற முடியாது இல்லையா? வேதங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு சமர்ப்பணம் வேணும் இல்லையா? அத வந்து ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி வாசிச்சு ஒரு மீனிங்கா படிச்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த வேதங்கள்ல ஈடுபடக்கூடிய மனசே பக்குவம் அடையும். ஆனால் இந்த ஒரு சமர்ப்பணம், அதாவது இதனை ஒருவன் உணரும் பொழுது வேதங்கள் கூறுகின்ற நெறிமுறைகள் கூட அத்தனை உறுதியாக அவன் மனதில் இடம் பெறுவதாக கூற முடியாது. 100% இல்லையா? நாம் என்ன பரிபாலிக்கணுமோ அத்தனையுமே வேதங்கள்ல சொல்லியிருந்தா கூட அது மனசுல வந்து இமீடியட்டா பதியாது. இட் வில் டேக் டைம். 1க்கு 4 வாட்டி நம்ம சொன்னாதான் மைண்ட்லயே பதியும் இல்லையா? சோ பகவத்கீதையில வந்து 2.45 ஸ்லோகம் இல்லையா? சோ 2.45 ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது, த்ரைகுண்யா விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிர்த்வந்தோ நித்ய சத்வஸ்தோ நிர்யோக சேம ஆத்மவான் இல்லையா? அதாவது பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை நீ வந்து அடையணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் வந்து கொடுக்கிறார் இல்லையா? அவருக்கு வந்து போதிக்கிறார். நீ எது வரைக்கும் இந்த 3 குணங்களுக்கு மத்தியில நீ வந்து செயல்பட்டு இருக்கியோ அது எப்பொழுதுமே உன்னை வந்து கட்டுண்ட நிலையிலே வைத்திருக்கும். ஆனால் நீ வந்து விடுதலைக்கான மார்க்கத்தை தேடும் பொழுது சோ இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையா, ஏன் சத்துவகுணம் கூட வந்து நம்மள வந்து இந்த உலகத்துலதான் நம்மள நிறுத்தும். தேவர்களே அதற்கு உதாரணம் இல்லையா? அவர்களுமே இந்த பௌதிக உலகத்துலதான் இருக்காங்க. ஏன்னா அவங்க சத்துவகுணத்துல நிலை பெற்றவர்கள். அதனால இங்கே நம் சத்துவகுணத்திலேயே நாம செயல்பட்டா கூட நாம மீண்டும் இங்கதான் வருவோம். ஆனா சுத்த சத்துவத்திற்கு நிலைக்கு போகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பகவத்கீதையில் 2.5 பகவான் கிருஷ்ணர் இயற்கையின் குணங்களால் தூண்டப்படும் பௌதிக செயல்களை கடந்து மேலே செல்லுமாறு அர்ஜுனனிடம் அறிவுறுத்துகிறார். அப்படின்னா பௌதிக செயல்கள் செய்யக்கூடாதா அப்படின்னாக்கா, எந்த செயலாக இருந்தாலும் அது ஆன்மீகமா இருக்கட்டும் பௌதிகமா இருக்கட்டும், அங்கே வந்து ஆன்மீக மனதோடு நாம பௌதிகத்தையுமே கையாளணும். அப்படின்னா எப்படி? அனைத்தையுமே இறைவனுடைய கிருபை என்று ஏற்று அவரிடத்தில் சமர்ப்பித்து நாம வந்து செயல்படணும். வெறுமனே கருவியாக. அத்தகைய பௌதிக செயல்தான் வந்து மேன்மையான செயல். ஆனா அதுலயே வந்து நாம் என்ன பண்றோம்? பௌதிகமாகவே நம்ம உழண்டு விடுகின்றோம் இல்லையா? மேலும் வேதங்களை கற்பது உலக இயற்கையின் குணங்களை கடந்து முன்னேறுவதற்கே ஆகும். சோ எதுக்காக வேதங்கள் படிக்கிறோம் இல்லையா? சர்வசிஷாகம்ல சொல்றார், வேதைஸ்ய சர்வை ரகமேவ வேத்யோன்னு சொல்றார் பகவான். வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருள் நானே அப்படின்னு சொல்றார். சோ பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா நாம பக்தி தொண்டுல நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளணும். அவ்வளவுதான் இல்லையா? சோ அப்ப நம்ம 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் வந்து நாம வந்து நம்மள நாம எடுத்து செல்லணும். இல்லை என்றால் 3 குணங்களுக்குள்ளே நாம் ஆற்றி கொண்டிருந்தால் நாம இங்கே மீண்டும் வருவது என்பது உறுதி. ஓகே. சோ மேலும் அதாவது உலக இயற்கையின் குணங்களை கடந்து முன்னேறுவதற்கே ஆகும். பௌதிக உலகில் சத்துவ குணமே உண்மையில் சிறந்த குணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு இல்லையா? அதுதான் ஹையஸ்ட் சத்துவகுணம் தான். தேவர்களுக்கு வந்து அந்த சத்துவகுணம் வந்து நிலை பெற்றிருக்கிறது. மேலும் சத்துவகுண நிலையில் ஒருவன் மேல் உலகங்களுக்கு உயரப்பட சத்தியலோகம் வரைக்கும் போகணும். ஆனால் இது கூட நிறைவுடையமை என்று, அதாவது இதுவுமே பர்மனன்ட் கிடையாது நமக்கு இல்லையா? மேலும் தத்துவ ஞானம் கூட நல்லது அன்று என்று முடிவிற்கு ஒருவன் வருதல் வேண்டும் இல்லையா? அது கூட நல்லது கிடையாது. ஏன்னா அதுல நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? ஞானம் மற்றும் வந்து சந்தோஷம் இல்லையா? நாம் ஒரு செயலை செய்துட்டு அதனால வரக்கூடியது வந்து சந்தோஷமா இருக்கணும். அந்த ஒரு நிலை வந்து ஒத்துக்க முடியாது. ஓகே. சோ அதுவுமே வந்து கட்டுண்ட நிலையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசனாக்கி மனைவி மக்களுடன் வசதியோடு வாழலாம் என்று ஒருவன் கனவு காணலாம். ஆனால் அக்கனவு முடிந்தவுடன் தான் காண்பது
தான் கண்டது அனைத்தும் பொய் என்று முடிவிற்கு அவன் வந்து வருகின்றான். 100%. இங்கே வந்து ஆனந்தம் கொள்வதற்கு என்பது எதுவுமே கிடையாது, துக்கம் கொள்வதற்கு என்பதும் எதுவுமே கிடையாது. இரண்டுமே சமமாக பார்க்கக்கூடிய அத்தகைய பாவம் ஒன்றுதான் நமக்கு நன்மை பயக்கும். மேலும் அதுபோல் அவன் ஆன்மீக முக்தி அடைய விரும்புவனுக்கு உலக இன்பங்கள் அனைத்தின் மீதும் நாட்டம் இருப்பது கிடையாது. ஒரு முறை வந்து நம்ம ஹையர் டேஸ்ட்ல போய் நம்ம சுச்சுவேட் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பக்தி, அதற்கு சம்பந்தப்பட்ட சேவைகள், இப்படி நம்ம வந்து அதுல மூவ் ஆயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் மீது அந்த மனது வந்து நாட்டம் என்பது கொள்ளாது. மேலும் அதாவது when you taste the higher thing, lower taste எல்லாம் நம்மளை விட்டு தூரமா விலகிடும். எவ்வகை இன்பத்தோடும் தனக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை என்னும் முடிவு அவன் அந்த முடிவுக்கு அவன் வரவில்லை என்றால் அவன் முழு மெய்ப்பொருளை அறிவது அல்லது தத்துவ ஞான நிலைக்கு வர முடியவே முடியாது. ஓகே, சோ அதாவது ஒரு ஞானியா கூட ஆக முடியாது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டது. சோ அப்படின்னா ஞானிக்கு தான் யார் என்பது தெரியும் இல்லையா? சோ தன்னுடைய தான் நிராகார ரூபத்தை தான் அவர் வந்து ஏற்றுக்கொள்வார் இல்லையா? மேலும் ஹையஸ்டா வந்து தான் பிரம்ம நிலை அடைகின்றோம், நானே இப்படி எல்லா ஒரு தவறான கூற்றுக்களோட தான் இந்த ஞானிகள் வந்து செயல்படுறாங்க. சோ அதனால இந்த எவ்வகையான இன்பத்தோடும் தனக்காக இவங்க ஹேட்ரட்னஸ், இந்த பிரபஞ்சமே வந்து பொய்மை அப்படின்னு நினைச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய தவ வாழ்க்கையை வந்து மேற்கொள்வாங்க. சோ அங்கே இறைவனை திருப்திப்படுத்துவதற்கோ இறைவனோட சம்பந்தப்படுவதற்கோ அவங்க வந்து விருப்பம் கொள்வது கிடையாது. சோ மேலும் கர்மிகளும் ஞானிகளும் யோகிகளும் உலகியல் உயர்வு நாட்டமுடையவராக இருக்கின்றனர், இந்த 3 பேருமே. சோ இப்ப பக்தனுக்கு தான் அந்த பக்தனுக்கு இருக்கக்கூடியது என்னது, அந்த அதாவது பக்தன் என்பவன் வந்து இந்த 3 யோகங்களை காட்டிலும் முழுமை பெறக்கூடிய செயலில் ஈடுபடவன். வெறுமனை கேவல பக்தி செய்தும் இறைவனிடத்து செல்ல முடியும். ஆனால் இந்த யோகங்களை ஆற்றி நாம இறைவனிடத்து செல்வது என்பது மிக அரிதான ஒன்று. மேலும் உடல் சுகத்திற்காக கர்மிகள் இரவும் பகலும் கடுமையாக உழைக்கின்றனர். 100% இல்லையா? நாம கடுமையா உழைக்கத்தான் செய்யறோம். ஓகே, அதுபோல் ஞானிகள் கர்ம தளத்திலிருந்து வெளியேற, அதாவது இந்த அதாவது தற்காலிகமா இருக்கக்கூடிய இந்த உலகம், சோ இது மாயை என்று எண்ணிக்கொள்ளக்கூடிய அவர்கள் என்ன பண்ணுவாங்க, மாயை பற்றி உணராம அவர்களுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு வரக்கூடிய அந்த நிலையில பார்க்கும் பொழுது அவங்களுக்குமே வந்து அதாவது கர்மிகளை பத்தி தானே ஞானிகளை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். ஞானிகள் வந்து பொதுவாக வெறுப்பு, அதுலதான் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்றதே. இந்த பிரபஞ்சம் வந்து மாயை இல்லையா? சோ அவங்களுடைய பக்தியுமே வந்து வெளிப்படையே நம்ம வந்து நிறைய பார்க்க முடியாது, சில பேர் தான். ஆனா அதை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியாது ஞானி. சோ இப்படி இந்த ஞானிகளும் கர்மிகளும் யோகிகளும் உலகியல் உயர்வில் நாட்டமுடையராக இருக்கின்றனர். எப்பவுமே எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவர்கள் வந்து ஈடுபாடு கொள்வது என்பது அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனா பக்தனுக்கு அப்படி கிடையாது, எல்லாமே வந்து பகவானுக்கு என்று எண்ணி அவர்கள் வந்து ஆற்றுவார்கள். சோ இது வந்து ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸா நீங்க எடுத்துக்கோங்க. மேலும் உடல் சுகத்திற்காக கர்மிகள் இரவும் பகலும், எஸ் நாம எல்லாரும் கூட பண்ணியிருக்கோம் இல்லையா? சிறுபிராயத்துல நிறைய உழைச்சிருக்கோம். ஆனா நமக்கு கர்மிகள் என்ற பெயர் நமக்கு இருக்குன்றது தெரியாது. நமக்கு நம்முடைய முன்னோர்கள் என்ன மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்களோ அதை வைத்துக்கொண்டு நம்ம செயல்படும் இல்லையா? ஆனா உண்மையிலேயே இந்த பலன் கருதும் செயல்கள் வந்து செய்யணுமா அப்படிங்கறது வந்து அதாவது நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து உணரணும். ஏன்னா அதனால என்ன பிரயோஜனம் இல்லையா? என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அதனால ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. மீண்டும் இந்த உலகத்துல வரக்கூடிய ஒரு நிலையில தான் நாம தள்ளி விடுறோம் நம்மளையே நம்ம. சோ ஞானிகள் கர்மதள வெளியேறி பிரம்மஜோதியில் எவ்வாறு ஒன்று கலப்பது பற்றி யுகித்துக் கொண்டிருக்கின்றனர் ஞானிகள் இல்லையா? மர்ஜிங் வித் த சுப்ரீம் பிரம்மன். சோ உண்மையிலேயே மர்ஜிங் ஆகுதா? மர்ஜிங் ஆகிறதே கிடையாது. அந்த மேல் உலகத்திலுமே அவர்கள் அணைந்து கொண்டுதான் இருப்பார். ஏன்னா எல்லா துவாரபாலகர்களுமே வந்து இறைவனுடைய கட்டளைப்படி நிகழும். மேலும் யோகிகள்
ஏன் அந்த துவாரபாலகர்கள் அங்க இருக்காங்கன்னா யாருமே தவறி உள்ள போயிடக்கூடாது. எப்படி 4 குமாரர்கள் சென்ற பொழுது ஜெயா வித்யா தடுத்து நிறுத்தினாரோ அது மாதிரிதான் அவங்களுமே வந்து இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது நாம நேரடியாக இருந்து தரிசனம் பெற்று நம்ம வீடு திரும்பலாம். ஓகே, சோ அதான் அப்படி ஒரு பாவத்தோட நாம செயல்படும். சோ அதை விடுத்துட்டு நாம வந்து நம்ம இதை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து போகக்கூடாது. பகவானை சேவிக்கணும் இல்லையா, அவருடைய திருவடிகளை வந்து நாம நமஸ்கரிக்கணும் அப்படிங்கிற பாவத்தை கொண்டு நாம ஆலயத்திற்கு செல்லணும். ஓகே, அதை விடுத்துட்டு நம்முடைய லாபத்திற்காக நான் வந்து எனக்கு இது கிடைச்சா உன்னை வந்து சேவிக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் நம்மளாம் மொட்டை போடுறோமா இல்லையா? கண்டிப்பா மொட்டை போடுறோம் இல்லையா? சோ இறைவனுக்காக நம்ம வந்து எதையுமே எண்ணாமல் சென்று நம்முடைய அழகை நம்ம வந்து குறைத்துக் கொள்வது என்பது அது வேறு, அது சமர்ப்பணம். ஆனா நான் பௌதீகத்துல நான் இதை அடைஞ்சா நான் மொட்டை போடுறேன் அப்படின்னு செய்யறது வந்து தவறு. சோ ஆனா ஆரம்ப கட்ட பக்தர்களுக்கு இது பரிந்துரைக்கப்படுகிறது. ஏன்னா அவ்வாறு ஆற்றும் பொழுது ஒரு நம்பிக்கையாவது அவங்களுக்கு ஏற்படுகிறது இல்லையா? நாம் இது சேவிச்சோம், பகவானிடத்துல வந்து நாம் இதை செய்திடணும் அப்படின்னு நினைச்சுட்டு போய் நாம செய்துட்டு வர்றாங்க இல்லையா? ஏதாவது ஹெட் ஷேவிங் இல்லையா? சோ அந்த ஒரு நிலை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ யோகிகள் பௌதிக நிறைவு மற்றும் மந்திர சக்திகளை அடைவதில் மிகுந்த மனமயக்கம் கொண்டனர். எஸ்பெஷலி யோகிகள் இல்லையா, இந்த தியானத்துல வந்து நிலை பெறக்கூடியவர்கள் வந்து இந்த மந்திரத்தை சொன்னா இதெல்லாம் நிகழும் என்பது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அப்படிப்பட்ட பலன் கருதும் விஷயங்கள்ல தான் அவர்கள் வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருப்பார்கள். சோ இந்த யோகிகள் இதெல்லாமே இன்பத்தில் நிறைவுடையவர்களாக இருப்பதற்கே முயற்சி செய்யும். அதாவது அல்டிமேட் கோல் நாம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து நற்பலனை கொடுத்து அதை வந்து நாம அனுபவிக்கணுமே. அதற்காகத்தான் நாம ஒரு காரியத்தை வந்து வெற்றி அடையணும்ட்டு இறைவன் தாழ்படுகிறோம். பகவான் அதையுமே அருள் பாலிக்கிறார் இல்லையா? அருள் பாலிக்காம இல்லை. ஆனா ஒரு காலகட்டங்கள் வரும்போது நாம பக்குவம் அடைந்து ஐயோ நாம் இவ்வளவு அல்பமா இருந்து இதெல்லாம் நாம கேட்டோமா அப்படின்னு ஒரு மனசு வந்து வரும். அது வரைக்குமே பகவான் வந்து கருணை புரிஞ்சுட்டே இருப்பார். முக்கியத்துவத்தை உணர்ந்த பிறகு நாம் என்ன பண்ணணும்? we have to go back இல்லையா? ஆனால் ஒரு பக்தனும் மிக எளிதில் பக்தி தொண்டு அதாவது எந்த ஒரு பாவத்தையுமே கொண்டு இல்லாம வந்து நிலைத்து வந்து விடுகின்றான். சோ இந்த ஒரு பாவம் வந்து நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதாவது யோகிகள் ஞானிகள் கர்மிகள் இவங்களை அடைய முடியாதது வந்து பக்தன் வந்து பெறுகின்றான். மேலும் ஆனால் அவனுக்கு கர்ம ஞானம் மற்றும் யோகத்தின் பலன்கள் முக்கியத்துவமற்றவையாகி விடுகின்றன 100%. சோ மேலும் ஆகையினால் பக்தன் முக்கியத்துவமற்றவர்களாகி விடுகின்றன. ஆகையினால் பக்தன் மட்டுமே தத்துவ ஞான நிலையில் இருக்கிறானே ஒழிய மற்றவர்கள் அல்ல. அப்படின்னா தத்துவம் என்றால் என்னது? நித்தியமான பொருளை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அதுதான் எக்காலத்திலுமே முன்னையும் இருந்தது, இப்பயும் இருக்கு, இனிமேல இருக்கும். தத்துவதர்ஷி அப்படின்னு சொல்லிட்டு குருவிற்கு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படின்னா நித்தியமான உண்மையை புரிந்தவர், கண்டவர், உணர்ந்தவர். சோ அதுதான் அவருக்கு, குருவிற்கு தான் வந்து தத்துவதர்ஷின்னு பெயர் இல்லையா? வித்யா அது எதுல வருது? நம்ம இது ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா? தத்வித்தி பிரணிபாத்தேனா இல்லையா? அதுல வரும் இல்லையா? சோ தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிரஷ்னேன சேவையா உபதேசியான ஞானம் ஞானினா தத்துவ தர்ஷினக இல்லையா? அதுல நம்ம படிக்கிறோம். சோ இல்லையா, தத்துவ ஞானம். தத்துவம் என்றாலே என்னன்னா முக்காலத்திலும் வந்து மாற்றமற்ற நிலை, அதுதான் வந்து தத்வா. தத் என்றாலே வந்து நித்தியமான உண்மை, எக்காலத்திலுமே அது மாற்றம் அடையாது. சோ அப்படிப்பட்ட ஒரு உண்மை. சோ இந்த ஒரு உண்மையை வந்து புரிந்து கொள்பவன் யாரு? பக்தன். ஆனா மற்ற யோகிகள் கிடையாது. அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ நிலையிலே ஒழிய மற்றவர்கள் அல்ல. உண்மையில் ஞானியின் நிலையை காட்டில் ஞானியின் நிலை வந்து கர்மி நிலை விட பெட்டர் தான். ஃபர்ஸ்ட் வந்து கர்மி, அதற்கப்புறம் வந்து ஞானி, அதுக்கப்புறம் தான் வந்து யோகி. ஓகே, சோ இந்த மாதிரி இந்த ஹையர் லெவல் போயிட்டு இருக்கும். ஆனா அதுக்கு டாப் மோஸ்ட் எது? பக்தன். சோ அவனுடைய நிலையை அவங்க வந்து அடையணும். ஞானியும் கண்டிப்பாக விடுதலை அடையணும் தான். விடுதலை பெற்ற பிறகே அவன் பக்தி தொண்டில் நிலை பெற முடியும். இல்லைன்னா கண்டிப்பா அவனால முடியாது. பக்திம் லபதே பராம். எந்த ஸ்லோகம்?
4th ஸ்லோகம் பெருசா சிறுசா சின்னதாதான் இருக்கு. பிரேம மாதாஜி வாசி. யவான் மனோரஜசா பூருஷ்ய சத்வேன வா தமசா வானுருதம் சேதோபீராகு ஆகுடுபீர் ஆதனோதி நிரங்குசம் குசலம் சேதரம் வா. இருக்காங்களா மாதாஜி? மாதாஜி இல்லைன்னா சித்திரலேಖ மாதாஜி வாசி. படிக்கிறேன். யாவான் மனோரஜசா பூருஷ சித்திரலேಖ மாதாஜி. சத்வேன வா தமசா மாதாஜி பத்மா மாதா பிரேமா மாதாஜி படிக்கிறாங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, நீங்க படிங்க மாதாஜி. அவங்களோட சவுண்ட் கேக்குது. ஆனா அவங்க நம்ம பேசுறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க பேசுறது கேக்குது மாதாஜி. வாசிங்கோ. யாவத் எதுவரை மனம் பேசுறது கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. குண படிக்கிறேன் மாதாஜி. குணத்தினால் புருஷஸ்ய உயிர்வாழிகள் சத்வேன சத்வ குணத்தினால் வா அல்லது தமோ குணத்தினால் வா அல்லது கேக்குறது மாதாஜி. ரீடிங் ஸ்லோகம். ஓகே ஃபைன். நான் படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன். பத்மா மாதாஜி வாசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. யாரோ வாசிச்சுட்டு இருக்கும்போது விட்டுருங்க, நாளைக்கு வேணா நீங்க வாசிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. சரி, நான் என்ன சொல்ல போறேன். சரி வாசி. வா அல்லது அனுருத்தம் கட்டுப்படுத்தி சேதோபி அறிவு புலன்களினால் ஆகுதிபி செயற் புலன்களினால். மாதாஜி நீங்க எங்க படிக்கிறீங்க? எங்க மாதாஜி அவங்க சரியாதான் படிக்கிறாங்க மாதாஜி, கரெக்டா தான் படிக்கிறாங்க. ஓகே ஓகே சரி சரி. அவங்க பாதி. ஓகே வாசிங்க வாசி. ஆதனோதி வரிதல் நிராங்குசம் அங்குசக்தியினால் கட்டுப்படுத்தப்படாத யானையினை போன்ற சுதந்திரம். குசலம் புண்ணியமான மேலும் இதரம் புண்ணியமற்ற பிற பாவச் செயல்கள். வா அல்லது மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபதாக்கு ஜெய். எதுவரை உயிர் பொருளின் மனம் ஜட இயற்கையின் முகுணங்களினால் சத்வ ரஜோ தமோ குணங்கள் மாசுடையதாக இருக்கின்றதோ அதுவரை, அதாவது மனம் சுதந்திரமான கட்டுப்படுத்த முடியாத யானையை போன்றே இருக்கிறது. அது புலன்களை பயன்படுத்துவதன் மூலம் அது தனது புண்ணிய மற்றும் பாவச் செயல்களின் எல்லைகளை விரித்து கொள்கிறது. இதன் விளைவு உயிர்கள் தத்தமது செயலுக்கேற்ப இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கும் உலகிலேயே இருக்க வேண்டியதாகிறது. பொருளுரை. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் பௌதீக பாவ புண்ணிய செயல்கள் இரண்டும் பக்தி தொண்டு கொள்கைக்கு எதிரானவை என்று கூறப்பட்டிருக்கிறது. பக்தி தொண்டு என்பதற்கு முக்தி, அதாவது உலக சிக்கலிலிருந்து விடுதலை பெறுதல் என்பது பொருள். ஆனால் புண்ணிய செயல்களோ சிறிது உலகில் சிக்க வைக்கும் தன்மை உடையன. வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பாவ புண்ணிய செயல்களினால் ஒருவன் மனம் கவரப்பட்டதென்றால் ஒருவன் பரிபூரண நிலையினை அடைய முடியாது. தமோ குணத்திலிருந்து ரஜோ குணத்திற்கும் ரஜோ குணத்திலிருந்து தமோ குணத்திற்கும் உணர்வினை மாற்றிக்கொள்வதனால் உண்மையில் பிரச்சனை தீர்ந்து விடுவதில்லை. பகவத்கீதை 14.26 ச குணான் சமதீத்தை தான் பிரம்ம பூயாய கல்பத்தே என்று கூறுகிறது. ஒருவன் கண்டிப்பாக உன்னத நிலையை வருதல் வேண்டும். இல்லையேல் வாழ்க்கையின் லட்சிய பயனை நிறைவேறாது. படிச்சுட்டேன் மாதாஜி. எனக்கு தான் கேட்கலையான்னு தெரியல மாதாஜி படிச்சுட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிச்சுட்டேன் மாதாஜி. கேட்கலையா? நடுவுல கேட்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரேமா மாதாஜி, மாதாஜிக்கு கொஞ்சம் நெட் ப்ராப்ளம் இருக்கு, படிச்சு முடிச்சிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே.
ஃபைன் ஃபைன், தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஆனா நான் பேசுறது கேக்குது இல்லையா? எனக்கு மட்டும் தான் கேக்குது கேக்கல. கேக்குது கேக்குது மாதாஜி. நான் கேக்குது பேசுறது மாதாஜி. உங்களுக்கு கேக்குது? நீங்க நான் பேசுறது பேசுறது கேக்குது மாதாஜி. ஓகே ஃபைன். கேக்குது. அது இருந்தா போதும். நான் பேசுறது கேட்டா போதும். நீங்க பேசுறது கேட்கலனாலும் யாராவது ஒருத்தர் அப்புறமா எனக்கு சொல்லிடுவீங்க. சோ நான் பேசுறது கேட்கலன்னா ஃபுல்லி இன்ஃபர்மேஷனே வேஸ்ட் ஆயிடும். யாவன் மனோரஜசா பூருஷ்ய சத்வேன வா தமசா வானுருதம் சேதோ வீராகுடுவீர் ஆதனோதி நிரங்குசம் குஷலம் சேதரம் வா. எதுவரை உயிர் பொருளின் மனம் ஜட இயற்கையின் குணங்களாலான சத்வம் ரஜோ தமஸ் குணங்கள் மாசுடையதாக இருக்கின்றதோ அதுவரை அவனது மனம் சுதந்திரமான கட்டுப்படுத்த முடியாத யானையை போன்று இருக்கின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இந்த இயற்கையினுடைய குணாதிசயங்களை நாம கட்டுண்ட நிலையில் இருக்கும் பொழுது நாம என்ன நினைக்கிறோம்? எத்தனை பேர் தெரியும் ஐ எம் இண்டிபெண்டன்ட்? நீங்க வீட்டுல கிட்ட என்ன ஃப்ரீயா விட அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? சோ நம்ம யாராவது நம்மள இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னா நமக்கு பிடிக்காது இல்லையா? பிறவிலே நம்மள யாராவது அவங்க கீழே நம்ம செயல்படணும்னு சொன்னாங்கன்னா நமக்கு கோபம் வரும் இல்லையா? ஆனா நம்ம பெற்றோர்கள் சொன்னா கூட நமக்கு இந்த காலகட்டத்துல கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்கோட தான் நம்ம வாழ்றோம் நம்ம இல்லையா? இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மனசு எப்பொழுதுமே சுதந்திரமானதாக தன்னை பாவித்து கொண்டு தான் செயல்படுகின்றேன் என்ற அந்த எண்ணத்தோடு செயல்படுவதாக தான். இதுதான் மெயின். இது எல்லாத்துக்கும் மூல காரணமே மனசுதான். சோ அது எதோட ஒப்பிடப்பட்டிருக்கனாக்கா, கட்டுப்படுத்த முடியாத ஒரு யானையை போன்று அந்த மனம். அதாவது இன் 6th chapter பகவத்கீதையில கூட அர்ஜுனர் சொல்வார் இல்லையா? சோ அதாவது இந்த மனசை அடக்கிறது அது பயிற்சியின் மூலியமா பகவான் சொல்வார், கண்டிப்பாக அடக்க முடியும்னு சொல்வார். ஆனா எனக்கு காற்றை கூட என்னால கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன மனசை கட்டுப்படுத்த முடியாத போல தோன்றுகிறதுன்னு அதாவது அர்ஜுனர் சொல்வார். உண்மை அதுதான். மனசை நாம எப்படி வேண்டாலும் அலைப்பாய் விட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி புலன்களும் செயல்பட ஆரம்பித்து விடும். மனசை கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கலி அனைத்துமே பக்குவம் அடையும். அது புலன்களை பயன்படுத்துவதன் மூலம் அது தனது புண்ணிய மற்றும் பாவ செயல்களின் எல்லைகளை விரித்து கொள்கிறது. எக்ஸ்பான்ஷன் இல்லையா? இப்ப மனசு பக்குவமா செயல்பட்டா நல்ல ஒரு புண்ணியங்களை நம்ம சம்பாதிப்போம். ஆனா புண்ணியங்களை சம்பாதிக்கணும்ன்றதுக்காக கிடையாது அது செய்யறது. இறைவன் சித்தம் எதுவோ அதுபடி நிகழட்டும்னு எடுத்துட்டு போகணும். அந்த ஒரு பாவத்தை வளர்த்துக்கணும் நம்ம. சோ முதல்ல அந்த பாவம் வராது. அட்லீஸ்ட் நல்ல ஒரு புண்ணியங்களாவது சேர்த்துக்கலாமேன்ட்டு நான் நல்ல காரியத்தை செய்வோம். அந்த நல்ல காரியத்தை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய ஆனந்தம் என்ன ஆகும்னாக்கா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகள் எல்லாமே கிளியர் ஆகும். அப்ப நாம் என்ன ஆகும்னாக்கா, ஆத்ம சுத்தம் அடையும் பொழுது நமக்கு இந்த பலன் கருதும் செயல்கள் நாம் என்ன ஆகும்னாக்கா விடுதலை பெறுவோம். சோ நம்ம அந்த ஆனந்தத்தை, பேரானந்தத்தை அனுபவிக்க நம்ம நெக்ஸ்ட் பகவானுடைய அதாவது பக்தியின் மீது நம்ம தூய்மை அடைந்த நிலையில ஆற்றும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கலி பலன் கருதும் செயல்கள்ல இருந்து நாம விடுதலை பெறுவோம். இதன் விளைவு உயிர்கள் தத்தமது செயல்களுக்கேற்ப இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கும் உலகிலே இருக்க வேண்டியதாகிறது இல்லையா? எது வரைக்கும் நாம இந்த 3 குணங்களோட உழல்றோமோ அது வரைக்கும் நாம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றோம். சைத்தன்ய சரிதாமிரதத்துல பௌதீக பாவ புண்ணிய செயல்கள் இரண்டும் பக்தி தொண்டு கொள்கைக்கு எதிரானவை என்று கூறப்படுகிறது. 100% இல்லையா? இந்த உலகத்துல நாம் ஆற்றக்கூடிய புண்ணியங்களுக்காக ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பக்திக்கு ஆப்போசிட். பக்தி எதையுமே எதிர்பார்க்காமல் செய்வதுதான் பக்தி இல்லையா? அதுதான் உத்தம பக்தி இல்லையா? அந்யாபிலாஷித்த சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியேன கிருஷ்ணானுஷீலனம் பக்திர் உத்தமம். தூய பக்தி தொண்டு என்பது அதுதான். சோ இறைவனுக்கு எதெல்லாம் அனுகூலமாக இருக்கிறதோ அதுதான் பக்தி தொண்டுக்கு அனுகூலம். பகவான் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரோ அதன் பிரகாரம் நம்ம செயல்பட்டா அது பக்தி. நமக்கு ஃபேவரபிளா நினைச்சுன்னு நாம செய்யக்கூடியது பக்தி கிடையாது. அது பலன் கருதும் செயல்கள். ஓகே. சோ பக்தி தொண்டு என்பதற்கு முக்தி, அதாவது உலக சிக்கலிருந்து விடுதலை பெறுதல் என்று பொருள் இல்லையா? இறுதியில விடுதலை என்பதுதான், இந்த ஆத்மாவுக்கு விடுதலை வழங்குவதுதான் பக்தி. சோ நம்ம மேலும் மேலும் பலன் கருதும் செயல்கள் செய்து நம்ம இந்த இன்னும் கட்டுண்ட நிலையில ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் நாம செய்யக்கூடாது. சோ இட் இஸ்
அதாவது சினனிம்ஸ் ஆண்டனிம்ஸ் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. அதாவது ஆப்போசிட்ஸ் இல்லையா. பக்திக்கு ஆப்போசிட் எது? பாவ புண்ணியங்கள். ஆனால் பாவ புண்ணிய செயல்களோ உலகில் சிக்க வைக்கும் தன்மை உடையன. வேதங்களில் கூறப்பட்டிருக்கும் பாவ புண்ணிய செயல்களினால் ஒருவன் மனம் கவரப்பட்டான் என்றால் அவன் பரிபூர்ண நிலையை அடையவே முடியாது. பரிபூர்ண நிலை என்றால் என்ன? இந்த ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய விடுதலை தான் பரிபூர்ண நிலை, நித்தியமான நிலை. ஓகே. சோ தமோ குணத்திலிருந்து ரஜோகுணத்திற்கும், ரஜோகுணத்திலிருந்து தமோ குணத்திற்கும் உணர்வினை மாற்றிக்கொள்வதனால் உண்மையில் பிரச்சனை தீர்ந்து விடுவதே கிடையாது இல்லையா. சோ எப்பொழுதுமே நம்மள 3 குணங்கள் ஆட்சி செய்கிறது இல்லையா. ஒரு பர்டிகுலர் குணம் மற்ற 2 குணங்களை காட்டிலுமே வீரியத்தோட செயல்படும். அப்ப அந்த செயலினுடைய வெளிப்பாடு அவ்வாறு தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கிட்ட சத்துவ குணம் இருக்கலாம், ரஜோ குணம் இருக்கலாம், தமஸ் குணம் இருக்கலாம். ஆனால் இதுல எந்த குணம் அதாவது மேலோங்கி நிற்கிறதோ அந்த குணம் என்ன பண்ணணும்னாக்கா அடுத்த 2 குணங்களை கீழே போட்டு மிதிச்சிடும். சோ அது டாமினண்டா இருந்து என்ன பண்ணும், அந்த செயலை அவ்வாறே செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். ஓகே. சோ பகவத்கீதை 14:24 சகுணான் சமதீத்யேனன் பிரம்ம பூயாய கல்பத்தே. இதுவுமே மனப்பாட ஸ்லோகம்னு நினைக்கிறது இல்லையா. ஒருவன் கண்டிப்பாக உன்னத நிலைக்கு வருதல் வேண்டும், இல்லையேல் வாழ்க்கையின் லட்சிய பயணம் நிறைவேறாது. சோ வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன? இறைவன் திருவடிகளை சேர்வது இல்லையா. அந்த திருவடிகளை சேரக்கூடிய அந்த மார்க்கம் கண்டிப்பாக நிகழாது. அதனால நாம பக்தி தொண்டுல எதையுமே எதிர்பார்க்காம செய்யக்கூடிய அந்த பாவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். சோ கர்ம ஞான பாதைகளை கொண்டு நாம நம்முடைய பக்தியை நம்ம செய்வோம்னாக்கா அது கண்டிப்பாக முக்திக்கான மினிமம் லெவல், முக்திக்கான அந்த மார்க்கத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. எங்கிருந்தாலும் இறை தொண்டு ஆற்ற வேண்டியதுதான் ஹையஸ்ட். ஆனா பேசிக்கா நம்ம முக்திக்காவது நம்ம நம்முடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துட்டு போவோம் இல்லையா. அந்த லெவலாவது மினிமம் லெவலுக்காவது நம்ம தேடிக்கணும். அந்த இதுவுமே அடைய பெற மாட்டோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபியஷ்ட கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவரிந்து கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண